ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறது கிளிமூக்கு பட்டாக்கள். பார்த்திங்கன்னா மயில் கலர், கருங்கீரி, அடுத்தது செங்கருப்பு சேவல். இது மூன்றுமே ஒரே பட்சில் வந்த குஞ்சு தான். இது எங்கள்கிட்ட பொறிச்சதில்லை, நாங்கள் வேண்டினது சின்னல வேண்டினது, 1 மாத குஞ்சாக வேண்டினது. இப்போ 8 மாத வயதில் நிற்கினோம். கூவுது. அதோட அந்த பேடு வந்து தனியாக வேணுனது, அது வேறு. அது கொஞ்சம் ஒரு 4 மாதம் அளவில் வயது கூட அந்த சேவலை விட. எல்லோரும் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இதுக்கு வந்து முதல் பார்த்திங்கன்னா வால் வந்து சரியாக வளர இல்லை. இப்போ அது வால் வளரணுமென்று தான் இப்போ தனியாக அதை கொஞ்சம் வளர்க்குறோம். அதால் இப்போ கொஞ்சம் வால் வளர்ந்துட்டுது. ஏன்னா வேறு கோழிகள் அது வந்து கொத்தி குருத்தூளை கொத்தி கொஞ்சம் இல்லா பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னு சொல்லி அந்த மயில் சேவலுக்கு பால் கொஞ்சம் காணாம மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு எல்லோரும் கிளிமூக்கு வளர்ப்பாளர்கள், கிளிமூக்கு ஆர்வலராக இருப்பீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமாக. தேங்க்யூ ஸோ மச். இப்போ இந்த வால் அமைப்பு என்ன மாதிரி இருக்குன்றதை நீங்கள் எனக்கு தெரிஞ்சவர்கள் கூறலாம். ஏன்னா என் பார்வைக்கு பார்க்க கீரி சேவலுக்கு வந்து நல்ல விசிறி வாலாக வரும் போலக்கு. அந்த செங்கருப்பு சாவலுக்கு கூட்டு வாலாக தான் இருக்குது பார்க்க. இனி வளரக்கெல்லாம் கொஞ்சம் தெரியும், இப்போ தான் வளர்ந்துட்டு போகுது டியூப் எல்லாம். மயில் சாவலுக்கு ஒழுங்கான பொங்கல் வேற இல்லை. அப்போ அதால் நீ சொல்ல முடியல. ஆனால் கட்டாயம் அதுக்கு வால் வளரும். நல்ல இனம், சொண்டு நல்ல சொண்டு. எல்லாத்துக்குமே மற்ற பூத்தான், உச்சிப்பூதில் இல்லை. இன்னும் வேறு சேவல் எங்கட மற்ற ஃபார்மில் இருக்குது. நான் அதை உங்களுக்கு வேறு வீடியோவில் போடுறேன். இப்போ இன்னும் கொஞ்ச நாளையால் இந்த கோழிகளை வந்து சேவல்களை கோழியோட போடுவேன். உதாரணமாக அந்த செங்கருப்பு சாவலை ஒரு கீரிப்போடோட போட போகிறேன். மற்றது கீரி சேவலை ஒரு தனி கருப்பு பேட்டோட போட போகிறேன். எல்லாம் சகோதரங்கள் தான். தேப்பன் கீரி பிள்ளை வந்து கீரி, மற்ற மயில், செங்கருப்பு அப்படி வந்து இறங்கி இருக்குது பிள்ளைகள். தாய் வந்து கரப்பண்டபடியாக அப்படி வந்துருக்குது. இதான் இந்த மயில்ட வால். இன்னும் அது ஒழுங்காக வரே இல்லை. ஆனால் இனி வளர பார்க்கும். அது என்னென்னு கேட்டால் அந்த கொத்தி தான் அது இல்லாமல் பண்ணினது. இப்போ கொஞ்சம் ஓகே இருக்குமென்று நினைக்கிறேன். இனி கொஞ்சம் வளரும். அந்த மறைவில் இருந்துக்கிட்டால் டியூப் வந்துடும். ஆகலை மொட்டையாக இருந்துன்னு சொல்லி சொன்னால் அந்த டியூப் வலி கிடைக்க வேறு கோழிகள் சாப்பிட்றது. அதால் கொஞ்சம் கவனப்படுத்தி வளர்க்குறோம். ஒவ்வொரு மாதமும் இல்லாட்டிக்கு ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒரு கால் கோழிகள் அப்டேட் நான் போட்டு கொண்டிருப்பேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்களை பார்த்துக்கு நன்றி. தேங்க்யூ, பாய்.